விண்வெளிக்கு சென்ற முதல் உயிரினம் எது? முதலில் பிப்ரவரி 20, 1947 புரொட்கொலைஸ் பூச்சி வீட்டு ராக்கெட்டில் விண்வெளிக்கு சென்றது. இந்த பூச்சிகளை அனுப்பியதற்கு காரணம், இவற்றிற்கு வாழ்நாள் குறைவு, ஆனால் இவை விரைவாகவே தன் இனத்தை அதிகரித்துக் கொள்ளும் மற்றும் விண்வெளியில் உள்ள கதிர்வீச்சின் பாதிப்பை தெரிந்து கொள்வதற்காகவும் தான். எங்கே அனுப்பப்பட்டது? சப் ஆர்பிட்டல் ஃபிளைட், அதாவது பூமியிலிருந்து விண்வெளிக்கு சிறிது தூரம் சென்று மீண்டும் பூமிக்கே வருவது. இதுவரை விண்வெளிக்கு சென்ற உயிரினங்களின் வரிசை: குரங்கு, எலி, தவளை, ஆமை, முயல், பூனை, சிலந்தி, மீன், எறும்பு மற்றும் டார்டிகிரேட்ஸ், அதாவது நீர்க்கரடி. கடைசியாக மனிதர்கள். இப்பொழுது மனிதர்கள் கூட கிடையாது, வெறும் இயந்திரம் மட்டும்தான் அனுப்பப்படுகிறது. டார்டிகிரேட்ஸ் இன்னும் விண்வெளியில் வாழ்ந்து கொண்டுதான் உள்ளது. அதனை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.